இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இன்ஸ்டாகிராமில் டாய் ட்ரெயின் வீடியோஸ் எல்லாம் ட்ரிகர் ஆகிட்டு இருந்தது. ஒரு வழியாக தற்காலெலாம் போட்டு நாங்களும் டிக்கெட் வாங்கிட்டோம். மேட்டுப்பாளையம் டு ஊட்டி என்னமோ 46 கிலோமீட்டர்ஸ் தான். ஆனால் போய் சேர கிட்டத்தட்ட 5 hours ஆச்சு. ஏன்னா இதுக்கு இடையில 14 ஸ்டேஷன், 18 டனல், பெரிய பெரிய காடு, மலை, பெரிய பெரிய வளைவுகள், பிரிட்ஜு எல்லாத்தையும் தாண்டி ஊட்டி போகும்போது 12 மணி ஆகிட்டு. இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 5 மணி நேரம் 5 நிமிஷத்தில் போன மாதிரி இருக்குது. இது லைஃப் லாங் செரிஷ் பண்ணுற மாதிரியான ஒரு ஜேர்னி தான். அந்த டாய் ட்ரெயினே ப்ளூ கலர் அண்ட் க்ரீம் கலரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. 2 டைப் ஆஃப் சீட்டிங் இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸ் அண்ட் செகண்ட் கிளாஸ். ஃபஸ்ட் கிளாஸ் என்னமோ கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் செகண்ட் கிளாஸும் சளிச்சதில்லை. சீட்டிங் ஓரளவு இருந்தாலும் வியூவெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜன்னல் ஓரமாக இளையராஜா பாட்டு கேட்டுட்டு இந்த சீனரியெல்லாம் பார்த்துட்டு போன எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப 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 சூப்பராக இருந்தது.